அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி 2 வாரம் வரைக்கும் எதுவுமே கெட்டு போகாமல் எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன், ஃப்ரிட்ஜ் டூர், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது, ரொம்ப கசகசன்னு. அதே மாதிரி ரொம்ப அழுக்காக, ரொம்ப மெஸ்ஸியாக இருந்தது. ஃப்ரிட்ஜ் நம்ம மந்த்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி 2 எடுத்து இந்த மாதிரி தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டா நல்லாயிருக்கும். என் ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது. ஒரு 1 மந்த்துக்கு மேலேயே இருக்கும் நான் க்ளீன் பண்ணி. ரொம்ப கரை படிஞ்ச மாதிரி ஒவ்வொரு அழுக்காக இருந்தது. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு கழுவு போட்டுடலாம். கழுவினா தான் ரொம்ப சுத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் எடுத்து கழுவ போட்டிருக்கேன். கழுவி எடுத்து வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு இதெல்லாம் நம்ம ஒரு ஸ்ப்ரே ரெடி பண்ணியிருக்கேன். என்ன அதில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா வினிகர் அண்டு நம்ம பாத்திரம் விளக்குற ஆயில், என்ன வேணாலும் போட்டுக்கலாம் லிக்விடு. இது நான் வீடு துடைக்கிறது இந்த மாதிரி எந்த லிக்விட் வேணாலும் போட்டுக்கலாம் நம்ம. நான் அதை ஸ்ப்ரே பாட்டிலில் வினிகர் இது 3 போட்டு, லெமன் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா ஃப்ரிட்ஜில் எந்த வித ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். இந்த 3 நம்ம நல்லா தண்ணியும் கலந்து இந்த மாதிரி அழுக்கு இருக்கிற இடத்துல நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே அது கொஞ்சம் நேரம் ஊறி நம்மளுக்கு இப்படின்னு தொடச்சோடனே நல்லா அழுக்கு வந்துருச்சு. பார்த்திங்களா, கரையாக இருக்கிறது கூட திருப்பி கொஞ்சோண்டு ஸ்ப்ரே அடித்து அந்த கரையாக இருந்தது எல்லாமே தொடச்சிட்டேன். அந்த லப்பர் மாதிரி இருக்குங்க பார்த்திங்களா, அந்த இடமும் நம்மளுக்கு அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்தையும் நல்லா நான் தேய்ச்சி தொடச்சிக்கிட்டேன் நான். இந்த மாதிரி எல்லாம் நல்லா தொடச்சிட்டு திருப்பி அந்த ஸ்பாஞ்ச் வச்சு திருப்பி தொடச்சிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சேற்றிட்டு ஒரு டவல் இது மாதிரி வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வெளியில் நம்மளுக்கு கை பட்டு ரொம்ப அழுக்காக இருக்கும். நம்ம சமையல் பண்ணும்போது டக்குன்னு அவசரத்துக்கு எடுப்போம். அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கரையாக இருந்தது. வெளியே தான் எனக்கு ரொம்ப அழுக்காக இருந்தது. அங்கேயும் நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சிட்டேன். ஃபஸ்ட்டு தொடச்சதுக்கப்புறம் நல்லா சைனிங்காக நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்வைப் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு ரெண்டாவது நல்லா ஒரு துணி வச்சு நான் தொடச்சிக்கிட்டேன். முன்னாடி பின்னாடி எல்லாமே தொடச்சாச்சு. அது பார்த்திங்கன்னா நல்லா கிளிட்டரிங்காக நல்லா இருக்குது பாருங்களேன். நல்லா துடைக்கவும் ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு நான் இவ்வளோ ஜூம் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குங்கள்ல அந்த ஸ்டாண்டு மாதிரி, அதுக்கு நம்ம எல்லாம் ஆன்லைனில் நம்மளுக்கு விற்கும். அதெல்லாம் வாங்கி போட்டு நம்ம காசை வீணாக விரயம் பண்ண வேணாம். இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது நம்ம வாங்குவோம்ல, ஆன்லைனில் வாங்கின இந்த கவர் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருப்பேன். பார்த்திங்கன்னா மேலாப்பில் விரிச்சா கூட நம்ம வைக்க எடுக்க நம்மளுக்கு களைஞ்சு வந்துடும். நான் இந்த மாதிரி பேக் பண்ண மாதிரி உள்ளேயே போட்டுருவேன். இப்படி போட்டோன்னே நம்மளுக்கு அழுக்கே ஆகாது, அந்த கிளாஸும் நம்மளுக்கு அழுக்காகாது. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம மடித்து இப்படி வச்சிட்டோம்னா கலையாது, நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு கவர் பார்த்திங்கன்னா சின்ன கவர் போட்டிருக்கேன், ஒரு கவர் பெருசு போட்டிருக்கேன். பெருசு நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உள்பக்கமாக அப்படி நல்லா மடக்கி விட்டுட்டு நல்லா அதில் ஸ்டாண்டில் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த கவலையும் இல்லை. அழுக்கானா அடுத்த தடவை நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த கவரை தூக்கி எறிஞ்சிட்டு நான் வேறு கவர் போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 3 ஸ்டாண்டு இருக்கும். நான் 2 ஒன்றாவே யூஸ் பண்ணிடுவேன். அந்த கூல் பேக் இருக்குங்கள, அதை அப்படி வச்சு அதை 2 பக்கத்தில் வச்சுருவேன். கீழே இருக்கிற செல்ஃப் எனக்கு லென்த்தாக வேணும் அப்படிங்கிறனால நான் மாவு வைக்கிறதுனால நான் இப்படி அரேஞ்ச் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீசருக்குள்ள ஃப்ரீஸ் ஜோன் அந்த இதை அட்டாச் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு இதையும் நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா அட்டாச் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது நம்ம அட்டாச் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். டப்புன்னு ஏதாவது உடஞ்சிருச்சுன்னா போச்சு. அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள் பாக்ஸு நான் வெஜிடபிள் எப்படி இப்போ ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நார்மலாக நம்ம எல்லோரும் பாக்ஸாக டப்பாவாக போட்டு ஸ்டோர் பண்ணணும்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம திங்ஸ் வாங்குகிற கவர் இருக்கும் பார்த்திங்களா, அதில் சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். அப்படி இருந்தாவே அந்த காற்றோட்டம் இருந்தாவே எந்த வெஜிடபிளுமே வீணாகவே போகாது. இது சாதாரண நம்ம கவரில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணும்போது எந்த பொருள்லாம் கீழே வைக்கணும், எந்தெந்த பொருளை மேலே வைக்கணும்னு நம்மளுக்கு தெரியணும். ரொம்ப லேசான பொருளை நம்மளுக்கு கீழே போட்டால் கெட்டு போயிடும்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேரட் பீன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அடியில் போட்டிங்கன்னா நசுங்கி கெட்டு போயிடும். உருளைக்கிழங்குனா ஒன்றும் ஆகாது. கத்திரிக்காவும் நம்ம கீழே போட்டோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இது பாருங்களேன், இந்த கவரில் ஒரு ஹோல் மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி கவர் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அப்போ இந்த மாதிரி கவரில் போகும்போது ஒரு ஏர் வந்து நம்மளுக்கு போக வர இருக்கும்போது காய்கறி வந்து கெட்டு போகாது. ஏர் போக வராமல் ஒன்றுமே இடம் இல்லாமல் நான் ஸ்டோர் பண்ணும்போது தான் வந்து காய்கறி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் வந்து பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பொருளெல்லாம் நான் வந்து கீழே வச்சுருக்கேன். அது ஒன்றும் கெட்டு போகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நான் இந்த மாதிரி ஓப்பனாக ஒரு ட்ரேயில் போட்டு தான் வைப்பேன். க்ளோஸ் பண்ணி வைக்க மாட்டேன். நம்மளுக்கு வந்து மேலே ஃப்ரீசருக்கு ஒரு கீழே இடம் இருக்கும் பார்த்திங்களா, அதுக்கு கீழே தான் தக்காளி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கிட்டேன். நம்ம எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம வைக்கிறதுக்காக நான் இப்படி வந்து டோர் சைடில் வைப்பேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சோயா சாஸ். இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னா, அந்த உடைச்ச பாக்கெட்லாம் இருக்குங்களா, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அந்த மாதிரி பொருள் எல்லாமே உடைச்சதெல்லாம் இந்த டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன், கொட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் மிச்சமெல்லாம் இந்த சைடில் வந்து நான் வச்சுருவேன். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, இது வந்து நூடுல்ஸ் மசாலா, இந்த மாதிரி மசாலா பாக்கெட் எல்லாமே இந்த மாதிரி நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். இது நம்மளுக்கு வேணும்னா டக்குன்னு இப்படி தூக்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதே மாதிரியே கொண்டு போய் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸு இதுலேயும் ஒன்று நான் உள்ளே வச்சுக்குவேன். இந்த மாதிரி எனக்கு எது கிடைச்சாலும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே கீழே வைக்கிறதுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்குவேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன். நான் தக்காளி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஓப்பன் பேக்கில் தான் வைப்பேன். இப்போ வந்து எந்த பையில் பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் இருக்குது, அது எப்போயும் மேலே தான் வைப்பேன். பால் வாங்கினா பால் மேலே வைப்பேன். அந்த கேரட் பீன்ஸ் வந்து கீழே வந்துடும். இந்த ஸ்பேஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் மாவாட்டனா வைப்பேன். மாவு வந்து இன்றைக்கி ஆட்டல, நான் இந்த சூட் எடுக்கிற அன்றைக்கி மறுநாள் தான் ஆட்டுற மாதிரி பிளான் இருக்குது. அதனால் ஆட்டி அதுக்கப்புறம் வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் ட்ரேயில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, காய் பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் இது ப்ளம்ஸு. இந்த மாதிரி ட்ரேயில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, டேட்ஸு, இது எல்லாமே வந்து நம்ம வேணும்னா அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போய் என்ன வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாக இருக்குது, எல்லாம் தீரப்போது. வாங்கினா தனித்தனி பாக்ஸில் போட்டு அதையே ஸ்டோர் பண்ணிக்குவேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு இப்படியே வச்சுக்குவேன் நான் ஃப்ரிட்ஜில். கசகசன்னு போட்டு சேர்த்த மாட்டேன். என்ன தேவையோ அதை மட்டும்தான் வச்சுக்குவேன். நான் வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டேன். வெஜிடபிளாக என்னென்ன வச்சேன் அப்படிங்கிறது முன்னாடியே பார்த்துட்டோம். இது மேலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லாரக்கீரை. கெட்டு போகிற மாதிரி டக்குன்னு நமக்கு வெண்டைக்காய்லாம் வாங்கினா நான் ஒரு நாள் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ரொம்ப நாள் வைக்கக்கூடாது, முத்தி போயிடும். வெண்டைக்காய் கூட வாங்கியிருந்தாங்க, அது அன்றைக்கே சமைச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இது வந்து கருவேப்பிலை டப்பா. இது வந்து பழைய டப்பா, அந்த காலத்தில் ஹார்லிக்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தது. எனக்கு இது தான், இதில் வச்சா தான் கெட்டு போகாமல் இருக்கிற இது. அதனால் நான் இந்த டப்பா மட்டும் மாற்றவே மாட்டேன். உடஞ்சே போச்சு மூடி. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா முட்டை வைக்கிறது. நான் வந்து முட்டை இதில் வைக்க மாட்டேன். ஏன்னா ஒரு தடவை அப்படியே இதில் வச்சு இந்த முட்டையெல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிடுச்சு வேகமாக திறந்து மூடுறப்ப. அதனால் முட்டையை நான் வெளியிலே வச்சுக்குவேன். பச்சை மிளகாய், எக்ஸ்ட்ரா உள்ள பச்சை மிளகாய் அதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி டப்பாவில் பார்த்திங்கன்னா மல்லி, புதினா அது மாதிரி வச்சுருக்கேன். எல்லாம் டிஷ்யூ போடணும், டிஷ்யூ போட்டால் ஒரு வாரத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன எப்படி வச்சாலும் சரி 4 நாள் 5 நாளைக்கு மேலே இருக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன், வாங்கி 2 நாளில் வந்து சட்னி அரைச்சோ இல்லை ஏதாவது பண்ணியோ காலி பண்ணிடுவேன். நம்ம பக்கத்துலேயே கடை இருக்கிறதுனால நம்ம வேணும்னா டக்குன்னு வாங்கிக்கலாம். எதையுமே வந்து நம்ம 10 நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப இது பண்ணக்கூடாது. அதனால் தேவையான அளவு வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, புளியோதரை மிக்ஸு. ஒரு தடவை செய்யும்போது மிச்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவேன். நான் அது அடுத்த தடவை இன்னொரு தடவைக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால. இது கூட ஓல்டு டப்பா தான், ஏதோ லட்டு வாங்கினது. அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து காலி டப்பா தான். டொமேட்டோ சாஸ் வந்து காலி ஆகினது. அது வந்து கிளாஸ் அப்படிங்கிறனால தூக்கி போடாமல் வச்சுருக்கேன், எதுக்காவது ஆகும் அப்படிங்கிறனால. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த டப்பாவில் வந்து லெமன் வச்சுருக்கேன்.
எப்பயும் நிறையா இருக்கும். நிறைய இருந்தால் கவரில் போட்டு அப்படியே வச்சுருப்பேன். நிறைய கம்மியாக இருக்கிறனால இது பாக்ஸில் போட்டு ஐஸ்கிரீம் டப்பாவில் போட்டு நான் வச்சுருக்கேன். இது வந்து காளான் வந்து இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை அப்படியே முன்னாடி வச்சுருக்கேன். செய்யணும் அப்படிங்கிறலாம் முன்னாடி வச்சுக்குவேன். இது வந்து நன்னாரி சர்பத்து அண்டு ரோஸ் மில்க் அந்த 2 பாட்டில் அங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா பீனட் பட்டர், அதுக்கப்புறம் கேசரி ரவா எல்லாம் வெளியில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வண்டு வந்துடும். அதனால் இடம் இருந்தால் என்னை உணர்ந்து வச்சுக்குவேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அவ்வளோதான். இப்படியே எப்பயும் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இருக்காது. மாற்றிக்குவேன். எது இடம் இருக்கோ டக்குன்னு அதை தான் மாற்றிக்குவேன். பழைய இதெல்லாம் ஏதாவது வைக்கணுன்னா கொஞ்சமாக ஒதுக்கி ஏதாவது வச்சுக்குவேன். இதுலேயே 1 2 வைக்காமல் இருந்தது திருப்பி இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பாதாம் எசன்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து கஸ்டர்ட் பவுடர். இதெல்லாம் வெயில் காலத்துலலாம் ஃபுல்லாக தண்ணி வச்சுருப்போம் நாங்கள். இப்போ மற்ற திங்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு துணி மாதிரி விரிச்சிருப்பேன். நம்ம ஆன்லைனில் விற்கிறத வாங்கி நான் போடலை. நம்ம வீட்டில் சாதாரணமாக சால் இருக்கும்ல, சால்வைன்னு சொல்லுவாங்க, அதை தான் வந்து நான் இப்படி அழகாக விரித்து விட்ருக்கேன். அதுக்கு மேலே ஒரு டெக்கரேஷனுக்காக 2 பொம்மை. இந்த பொம்மை பார்த்திங்கன்னா ரொம்ப பழசு, ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். தூக்கி இது இல்லாமல் சரி ஒரு அழகுக்காக வச்சுக்குவோம் அப்படின்னு வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த கேப் பார்த்திங்கன்னா அது என்னோடது. எங்கேயாவது மடக்கி வச்சா கசங்கிரும்னு பொம்மைக்கு மேலே போட்டு பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் ஃப்ரிட்ஜை இப்படி தான் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்குவேன். அதே மாதிரி காய்கறி இப்படி தான் ஸ்டோர் பண்ணுவேன். உங்களுக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.